இன்றைக்கி வந்து ஒரு மல்டிகிரெயின் அடை தான் செய்ய போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து அதுக்கு குதிரைவாலி அரிசி எடுத்திருக்கேன், சாமை அரிசி, அப்புறம் வெள்ளை சோளம் எடுத்திருக்கேன். இது மூணும் சேர்ந்து ஒரு 200 கிராம் எடுத்து ஊற வச்சு எடுத்திருக்கேன். அப்புறம் கடலைப்பருப்பு, தோரம்பருப்பு, பச்சைப்பயிறு இது மூணுத்தையும் சேர்த்து ஒரு 200 கிராம் எடுத்து அதையும் ஊற வச்சு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக இஞ்சியும் ஒரு 6-7 பூண்டு பழம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். சோம்பு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். மல்லி கொஞ்சம் எடுத்திருக்கேன். 4 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். நான் செகண்டாக பருப்பு காட்டினேன் இல்லையா, அதை தவிர மற்ற எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பருப்பை கொஞ்சம் குறைன்னு அரைச்சி எடுத்து எல்லாத்தையும் ஒன்றா கலந்துக்கலாம். வெங்காயம், கேரட் அண்ட் கருவேப்பிலையை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் மாவில் சேர்த்துக்கலாம். உப்பும் தேவையான அளவு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி தோசைக்கல் வச்சு எண்ணெய் தடவி மாவை எடுத்து அடை ஊற்றிக்கலாம். வெந்ததும் 2 சைடும் திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். ரொம்பவும் ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.